ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் காயல் சமையல் பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது நான் வாங்கின ஒரு பொருட்களை அன்பாக்சிங் பண்ண போகிறேன். அப்படி என்ன தான் இந்த பாக்ஸில் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆவலாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். போன வாரம் நான் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த குரூப்லேருந்து ஆர்டர் பண்ண பொருட்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதாவது லாஸ்ட் சாட்டர்டே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சண்டே ஒரு நாள் தான் லீவு. மண்டே மார்னிங்கே எனக்கு இது கிடச்சிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் இந்த ப்ராடக்ட் எனக்கு கையில் கிடைக்கும் அப்படின்றத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா டெலிவரி ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னாங்க லேட் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் திருப்பத்தூர் அட்ரஸ் கொடுத்ததுனால சென்னையிலேருந்து எனக்கு திருப்பத்தூருக்கு உடனே டெலிவரி ஆகிருக்கு. ஸோ இதில் என்னென்ன ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்ற பில்லு ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ இதில் ஆர்டர் பண்ணுறது எப்படி அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். பொருட்களை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, வெஸ்டீஜில் உள்ள ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருக்கேன். காஃபி பவுடர் வாங்கியிருக்கேன். 50 கிராம் அளவுக்கு தான் வாங்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தான். நான் ஃபஸ்ட் ஆர்டர்ன்றதுனால கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம் அப்படின்ட்டு. சோப்பை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லாவே சொன்னாங்க. அதனால் அந்த சோப்பும் நான் வாங்கியிருக்கேன். நார்மல் ஸ்கின், ஆயிலி ஸ்கின் அந்த மாதிரி நமக்கு தேவையானதை பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அது கீழேயே டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் ஸ்கின்னுக்குள்ளே சோப் வாங்கியிருக்கேன். அப்புறம் பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு அதுவும் இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ப்ரெஷ்ஷை நீங்கள் பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும், நல்லாவே சூப்பராக இருக்குது. இந்த ப்ரெஷ் பேக்கில் 4 ப்ரெஷ் வச்சுருக்காங்க. ஸோ ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. அதுபோக நான் கொஞ்சம் பியூட்டி க்ரீம் ஐட்டம்ஸை வாங்கினேன். அதெல்லாம் பேக்கிங் ரொம்ப பக்காவாக இருக்குது. எதுவும் லீக் ஆகலை, எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது. பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியுது. பேஸ்ட்டும் இதில் இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். ஃபுட் க்ரீம் இருக்குது. இது கால் வெடிப்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஹேர் ஸ்பா, நம்ம தலைக்கு தேய்க்கக்கூடியது. ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருக்குது. இதுவுமே அஸ்ஸாம் டீ, தேயிலை இலைகளில் தயாரிக்கப்பட்டது. அதோட வாசனையும் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டே அதை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பார்க்கும்போது அதோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குது. இது நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான். எல்லாமே நீங்கள் தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையானது, பர்சனல் கேர், ஹெல்த் கேர் எல்லாமே வச்சுருக்காங்க. இது பாத்திரம் கழுவக்கூடியது. இதுவும் டிஷ்வாஷ் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் டாய்லெட் க்ளீன் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாத்துலேயும் ஒன்று பண்ணி பார்ப்போம் அப்படின்றது தான். ஸோ இது எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு. இது எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, எவ்வளோ பொருள் நான் வாங்கினதுக்கு, 3000 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு கால்சியம் டேப்லெட் எனக்கு வந்துச்சு. கால்சியம் டேப்லெட்டும் நமக்கு ரிவ்யூ பார்த்தேன். ரிவ்யூவும் நல்லா இருக்குதுன்றதுனால நான் இதை வாங்கிக்கிட்டேன். இப்போ உள்ள டைமுக்கு அதெல்லாம் தேவைப்படுது பார்த்திங்களா. இது போக டாய்லெட் க்ளீனர், வேறு பேக்கிங் ரொம்ப நீட்டாக இருக்குது. எதுவுமே லீக் ஆகாத அளவுக்கு தனித்தனியாக அவங்க ரேப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருக்குது. நமக்கு டேமேஜ் ஆகாமல் ப்ராடக்ட் எல்லாமே வந்திருக்கு. டாய்லெட் க்ளீனர், ஃப்ளோர் க்ளீனர், அப்புறம் ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கான லிக்விடு, சோப்பு, பவுடர் எல்லாமே இருக்குது. அது போக இந்த மாதம் ஆஃபர் அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆஃபரில் போட்டிருக்காங்க. ரைஸ் பிராண்ட் ஆயில் போட்டிருக்காங்க. இது மட்டும் ஆஃபர் கிடையாதுங்க. இது கூட நிறைய விஷயங்கள் இந்த வெஸ்டீஜ் ப்ராடக்டில் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ இந்த நம்ம பொருட்கள் வாங்கும்போது அது கூட சேர்ந்து நாமும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம வீட்டுக்கு பொருட்கள் வாங்கும்போது 10-20 ரூபாய் லாபமும் கிடைக்கிது. அதோடு இல்லாமல் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸும் கிடைக்கிது. இது கீழே நீங்கள் 2-3 பேர் 4 பேர் சேர்த்து விட்டு இதை ஒரு செயினாக நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ணும்போது உங்களுக்கு ஏர்னிங்ஸும் வரும். வெஸ்டீஜ் ப்ராடக்டை பற்றி இன்னும் ரொம்ப டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நெட்டில் தாராளமாக சர்ச் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அதோட டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணிங்கன்னா இதோட நமக்கு ஒரு வருமானமும் வரும். வீட்டிலேருந்தே நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் கூட சேர்த்து நம்மளும் ஏர்ன் பண்ணலாம்.
வெஸ்டேஜ் குரூப்பில் நீங்களும் சேரணுன்னா நேரம் கடத்தாதீங்க. ஏன்னா அடுத்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வர்றதுனால நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.